Hello viewers, welcome to my channel Herbal Medicine Chennai with Dr. Rajalakshmi Parthasarathi. இந்த வீடியோவில் ஆடாதோடை மணப்பாகு அப்படின்னு சொல்கிற ஒரு சித்தா மெடிசன் பற்றி பார்க்கலாம். இப்போது ஆடாதோடை நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கலாம். இது வந்து சளிக்கு கொடுப்பாங்க. ஸோ அதே மாதிரி இதை வந்து காஃப் சிரப் ஃபார்மில் கடையில் வந்து ரெடிலி அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ இதை வந்து காஃப் சிரப், காஃப் கோல்டு, இருமல், சளி இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம். இது வந்து ஒரு மூடி எடுத்து ஈக்குவல் அமௌண்ட் வார்ம் வாட்டர் சேர்த்து காலையில் ஒருக்க நைட்டு ஒருக்க கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், அடல்ட்ஸுக்கு, சீனியர் சிட்டிசன்ஸ் எல்லாருக்குமே கொடுக்கலாம். இது வந்து ட்ரௌசிலாம் ஆகாது அந்த மாடர்ன் மெடிசன் எடுக்கிற மாதிரி. ஸோ இந்த ஆடாதோடை வச்சு ஒரு காஃப் சிரப் பண்ணி கோல்டு, காஃப் எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். ஆடாத்தோடையும் அருமிளகும் பாடாத நாவும் பாடும்னு சொல்லியிருக்காங்க சித்தர்கள். ஒரு அருமையான மருந்து இருமல், சளிக்கு யூஸ் பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் மை வீடியோ. தேங்க்யூ.